உங்கள் கண்முன்னே விரிந்து கொண்டிருக்கும் இந்த காட்சி மதுரை அழகர் கோவிலுக்கு அருகில் உள்ள கிடாரிப்பட்டி என்ற ஊரில் உள்ள குகைத்தலம் உள்ள சமணப்படுகைகள். இங்கே மேலே மழைநீர் வடியாமல் இருப்பதற்கு விளிம்புகள் வெட்டப்பட்டுள்ளன. ஏறத்தாழ 2300 ஆண்டுகளுக்கு முற்பட்ட சமணப்பள்ளி இங்கு இருந்திருக்கிறது. இப்போது நீங்கள் பார்ப்பது 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட மனிதன் வரைந்த இயற்கை வண்ணத்தினால் ஆன ஓவியம். இங்கே தமிழ் கல்வெட்டுக்கள் ஏறத்தாழ 13 கல்வெட்டுக்கள் உள்ளன. இங்கே மதுரையின் பழைய பெயர் மதிரை என்ற சொல்லால் குறிக்கப்பட்டிருப்பதாக கல்வெட்டு ஆய்வாளர்கள் தங்கள் நூல்களில் குறிப்பிடுகிறார்கள். பாருங்கள் இந்த அழகான காட்சியை. எங்கும் வியாபித்திருக்கும் சுரமான வனப்பகுதியில் இந்த மலை ஓங்கி உயர்ந்து மதுரையின் பழைய